வியூஸ் ஆஃப் பில்வின் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பில்வின் ரெக்ஸ் வின்சென்ட். இந்த வீடியோல ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசலாம்னு வந்திருக்கேன். சமீபத்துல மத்திய பிரதேஷ்ல ஒரு 6 குழந்தைங்க கிட்னி ஃபெயிலியரால இறந்திருக்காங்க. அதற்கு காரணம் என்னன்னு கேட்டா, ஃபீவருக்கு, இருமலுக்கு எல்லாம் நாம யூஸ் பண்ற அந்த ஒரு காஃப் சிரப் அவங்களுடைய உயிரை பறிச்சிருக்குன்னு சொல்றாங்க. அந்த சம்பவம் எப்படி நடந்திருக்கு, இதற்கு என்ன காரணம் அப்படிங்கறத டீடைலா இந்த வீடியோல பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நீங்க இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படின்னாதான் நான் இந்த மாதிரியான கொடுக்கிற அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த கொடுமையான துயர சம்பவம் வந்து மத்திய பிரதேசத்துல சிந்த்வாரா அப்படிங்கிற ஒரு மாவட்டத்துல இருக்கக்கூடிய மருத்துவமனையில நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 6 குழந்தைகள் தொடர்ச்சியா வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகுறாங்க. அவங்கள செக் பண்ணி பார்க்கும்போது அவங்களுடைய கிட்னி ஃபெயிலியர் ஆயிருக்கு. யூரின் போக முடியல, திடீர்னு வாமிட்டு, திடீர்னு ஃபீவர், இந்த மாதிரிலாம் ரியாக்ஷன்ஸ் காட்ட ஆரம்பிச்சிருக்கு. அதை தொடர்ந்து அங்க இருக்கக்கூடிய மருத்துவர்கிட்ட என்ன சிரப் கொடுத்தீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்ல என்ன சிரப் குடிச்சீங்க அப்படின்னு கேட்கும்போது, கோல்ட் ட்ரிப் அப்படிங்கிற அந்த ஒரு சிரப்பை, காஃப் சிரப்பை கொடுத்திருக்காங்க. இந்த குழந்தைகள் எல்லாருமே சளி, இருமல், காய்ச்சலுக்காக மருத்துவமனைக்கு வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. அந்த குழந்தைகளுக்கு இந்த சிரப்பை கொடுத்திருக்காரு மருத்துவர். பொதுவா மருத்துவமனையில இருக்கக்கூடிய மருத்துவர்கள் என்ன குழந்தைகளுக்கு என்ன கொடுக்கணும், குழந்தைகளுக்குன்னு ஒரு டோஸ் இருக்கும், அடல்ட்ஸ்க்குன்னு ஒரு டோஸ் இருக்கும், வயசானவங்களுக்குன்னு ஒரு டோஸ் இருக்கும். சோ இதை பிரிச்சு தரம் பிரிச்சுதான் வச்சிருப்பாங்க. அதை அப்படியே தரம் பிரிச்சுதான் கொடுக்கணும். சோ இதெல்லாம் தாண்டி அப்படி கொடுத்திருந்தும் இது குழந்தைகளுக்கான காஃப் சிரப் தான். ஆனா இதை குடிச்சதுனால ஏன் அந்த குழந்தைகள் இறந்தாங்க அப்படிங்கிற அந்த ஒரு மிகப்பெரிய கேள்வி வருது இல்லையா? அதை இந்த வீடியோல டீட்டெயிலா நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த சிரப் குடிச்சதுனாலயா இந்த குழந்தைகள் இறந்துட்டாங்க, அப்படி என்னதான் இந்த சிரப்ல கலந்துருக்கு அப்படின்னு நீங்க கேக்குறீங்களா? அந்த கேள்விக்கான பதில் இதோ நான் சொல்ற கேளுங்க. அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கப்பட்ட சிரப்ல டயத்லின் கிளைகோல் அப்படிங்கிற ஒரு ரசாயனம் கலக்கப்பட்டிருக்கு. இந்த ரசாயனம் சுலபமா கிடைச்சிருமா, இல்ல இந்த மருந்துகள்ல இதெல்லாம் கலக்கப்படுமான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. இது ஒரு இண்டஸ்ட்ரியல் யூஸுக்கான ஒரு கெமிக்கல். இந்த கெமிக்கலை ஏன் இந்த சிரப்ல கலந்திருக்காங்க அப்படின்னு கேட்டா அதற்கும் ஒரு கரெக்டான ஒரு பதில் இல்ல. இந்த மாதிரியான கலப்படமான மருந்துகளோ இல்ல மருத்துவ உபகரணங்களோ போலி மருந்துகளோ தமிழ்நாட்டிலயா இருக்கட்டும் சரி, இல்ல இந்தியாலயா இருக்கட்டும் சரி, அதிகரிச்சுட்டே இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த கோல்ட் ட்ரிப் அப்படிங்கிற அந்த சிரப் இருக்கு இல்லையா, அந்த சிரப்பை தயாரிக்கிற மேனுஃபேக்சரிங் யூனிட் எங்க தெரியுமா இருக்கு? நம்ம சென்னைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் அப்படிங்கிற மாவட்டத்துல. இது எவ்வளவு பெரிய ஒரு ஷாக்கிங்கான விஷயம் இல்லையா? இங்க நம்ம தமிழ்நாட்டுல மேனுஃபேக்சர் பண்ணப்பட்ட அந்த காஃப் சிரப் நார்த் இந்தியால எங்கேயோ நார்த் இந்தியால இருக்கக்கூடிய 6 குழந்தைகளோட உயிரை பறிச்சிருக்கு அப்படிங்கிறதே ஒரு சோகமான ஒரு செய்திதான். அந்த 6 குழந்தைகளுடைய ரத்த மாதிரியிலயா இருக்கட்டும் சரி, இல்ல அந்த சிரப்ல சாம்பிளுக்கு எடுத்த அந்த மாதிரியிலயா இருக்கட்டும் சரி, ஒரு விஷயம் வந்து நமக்கு தெரியுது. என்னன்னா, இந்த டயத்லின் கிளைகோல் அப்படிங்கிற டிஇஜி அப்படிங்கிற அந்த கெமிக்கல் நம்ம உடம்புக்குள்ள போச்சு அப்படின்னா நேரடியா நம்மளுடைய சிறுநீரகத்தை பாதிக்கும், நம்மளுடைய கிட்னிய பாதிக்கும். கிட்னியை பாதிச்சு கொஞ்சம் கொஞ்சமா அந்த கிட்னியை மொத்தமா செயலிழக்க செய்யும் அப்படிங்கிறதும் அந்த ஆய்வறிக்கையில தெரிய வருது. சோ இந்த டயத்லின் கிளைகான் அப்படிங்கிற இந்த கெமிக்கல் தான் அந்த குழந்தைகளுடைய உயிரை பறிச்சிருக்கு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. இதை தொடர்ந்து தமிழக அரசா இருக்கட்டும் சரி, தமிழக சுகாதாரத்துறையா இருக்கட்டும் சரி, இந்த கோல்ட் ட்ரிப் அப்படிங்கிற இந்த சிரப்பை உடனடியா பேன் பண்ணிருக்காங்க. அந்த செய்திகளை நம்மளுடைய சமூக ஊடகங்கள்லயா இருக்கட்டும் சரி, இல்ல செய்தித்தாள்கள்லயா இருக்கட்டும் சரி, இல்ல செய்தி ஊடகங்கள்லயா இருக்கட்டும் சரி, நாம பார்த்திருப்போம். உண்மையாவே இப்படி ஒரு உயிரை பறிக்கக்கூடிய சிரப்பும், உயிரை பறிக்கக்கூடிய போலி மருந்துகளும் நம்மளுடைய மருந்து சந்தையில இருக்கு அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஷாக்கிங்கான விஷயமா தான் இருக்கு. தமிழ்நாடு அரசின் இந்த உத்தரவின் பேர்ல மருத்துவமனைகள்லயா இருக்கட்டும் சரி, இல்ல மருந்தகங்கள்லயா இருக்கட்டும் சரி, உடனடியா இந்த கோல்ட் ட்ரிப் அப்படிங்கிற இந்த காஃப் சிரப்ஸ கொடுக்கறத நிப்பாட்ட சொல்லியிருக்காங்க. அது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு செயல்தான். அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுக்குள்ள எந்தெந்த மருந்து கடைகளுக்கு இந்த கோல்ட் ட்ரிப் அப்படிங்கிற இந்த காஃப் சிரப் சப்ளை பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிற அந்த லிஸ்ட்டை மொத்தமா எடுத்து அந்த கடைகளுக்கு நேரடியா விசிட் பண்ணி அந்த மருந்தை ரெக்டிஃபை பண்ணணும், அந்த மருந்தை ரிட்டர்ன் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மருந்துகள்ல இந்த மாதிரியான கெமிக்கல்ஸ் கலக்கப்படுறது இதுதான் முதல் முறையான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. அதுவும் முக்கியமா காஃப் சிரப்ஸ்ல இந்த மாதிரியான கெமிக்கல்ஸ் கலக்கப்படுறது கண்டிப்பா இது முதல் முறை கிடையாது. இதற்கு முன்னாடி 2019-20 ஆண்டுல இதே கோல்ட் பெஸ்ட் பிசி அப்படிங்கிற ஒரு காஃப் சிரப்ல இதே டயத்தின் கிளைகால் கண்டறியப்பட்டிருக்கு. இதனால கிட்டத்தட்ட 16 குழந்தைகள்
காஷ்மீர்ல இறந்து போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாக்குள்ளன்னு இல்லாம உலக நாடுகள்லயே இந்தியால இருந்து தயாரிக்கப்பட்ட காஃப் சிரப்புகளை குடிச்சு பல குழந்தைகள் உயிரிழந்த வழக்குகளும் பதியப்பட்டிருக்கு. இது ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கு. ஒவ்வொரு முறை இந்த மாதிரியான போலி மருந்துகள் கண்டறியப்படும் போதும் மருந்து கட்டுப்பாடு தர கட்டுப்பாட்டு துறை இருக்கு இல்லையா, அதன் மீது ஒரு மிகப்பெரிய கேள்வியை வைக்கணும். அவங்க மேல ஒரு மிகப்பெரிய சந்தேகம் ஏற்படுது. அதுல எவ்வளவு பெரிய ஓட்டைகள் இருக்கு, எவ்வளவு ஈஸியா இந்த மாதிரியான கெமிக்கல்ஸ் கலந்த காஃப் சிரப்ஸா இருக்கட்டும் சரி, இல்ல போலி மருந்துகளா இருக்கட்டும் சரி, நம்மளுடைய சந்தைகள்ல விட்டுடுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு புரிய வருது. எண்ட் ஆஃப் த டே இங்க நம்மளை சுத்தி இப்ப இருக்கிற சமுதாயத்துல இப்ப இருக்கிற சிச்சுவேஷன்ல நம்மளை சுத்தி இருக்கிற பல பொருட்கள் போலியா தான் இருக்கு, ஃபேக்கா இருக்கு, ஃபர்ஸ்ட் காப்பியா இருக்கு. சோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. நம்ம குழந்தைகளுக்கு நாம ஒரு விஷயத்த கொடுக்கறோம் அப்படின்னா அதை ஒரு முறைக்கு 1000 முறை தீர விசாரிச்சு ஆய்வு செஞ்சதுக்கு அப்புறம் தான் நாம அதை சஜஸ்ட் பண்ணணும். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய பெற்றோர்கள், இப்ப இருக்கிற பெற்றோர்கள் எல்லாருமே ஒரு ஒரு அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க. நான் படிச்சிருக்கேன், எனக்கு தெரியும் எதுக்கு என்ன மெடிசின் கொடுக்கணும்னு அப்படின்னு நினைச்சிட்டு அவங்களே டாக்டர் ஆயிடுறாங்க அவங்க குழந்தைகளுக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்க வீடுகள்ல கோல்ட்ரிப் அப்படிங்கிற அந்த காஃப் சிரப் இருக்கு, நீங்க அதை உங்க குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு உடனடியா அதை எடுத்து ஓரமா வச்சிருங்க. அடுத்த அறிவிப்பு வர்ற வரைக்கும் அந்த கோல்ட்ரிப் அப்படிங்கிற அந்த காஃப் சிரப்பை உங்க குழந்தைகளுக்கு பயன்படுத்தாதீங்க அப்படின்னு நம்மளுடைய தமிழக சுகாதாரத்துறையே ஒரு அறிவிப்பை வெளியிட்டு இருக்காங்க. என்னதான் நம்மளுடைய இந்தியா ஒரு உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய மருந்து தயாரிக்கிற நாடா இருக்கலாம், அப்படி இருந்தாலும் நம்மளுடைய மருந்துகள் தர கட்டுப்பாட்டு நிர்வாகம் இன்னும் செயலிழந்துதான் இருக்கு. அவங்க இன்னும் கரெக்டா ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணணும். அவங்களுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸா, அவங்களுடைய R&D, அவங்களுடைய சாம்பிள் கலெக்ஷனை இன்னும் பலப்படுத்தணும் அப்படிங்கிறதும் இங்க சமூக ஆர்வலர்கள் வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ரிக்வெஸ்டா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு மருந்து இந்த மார்க்கெட்ல போகுது, குறிப்பா குழந்தைகளுக்கான மருந்தையாவது ஒழுங்கா தர கட்டுப்பாடு அந்த விதிகளின்படி ஆய்வு செய்யணும் அப்படிங்கிறதும் இங்க பலருடைய கோரிக்கையா இருக்கு. முக்கியமா தமிழ்நாட்டுல இந்த மாதிரி இயங்கக்கூடிய போலி மருந்துகள் தயாரிக்கக்கூடிய கம்பெனிஸை கண்டுபிடிச்சு அவங்கள பேன் பண்ணணும், அவங்க மேல உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதும் என்னுடைய கோரிக்கையா இருக்கு. மீண்டும் இன்னொரு காணொலியில உங்க எல்லாரையும் வந்து சந்திக்கிறேன். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பில்வின் ரெக்ஸ் வின்சென்ட். நன்றி, வணக்கம்.